ஹாய், வெல்கம் டு சீசனிங் ஃபுட்ஸ் தமிழ். நாம் இன்றைக்கி ரொம்பவே ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ சீஸ் பால்ஸ். இந்த சீஸ் பாலை எப்படி கிறிஸ்பியாக பர்ஃபெக்டாக செய்கிறதுன்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்களுக்கும் பர்ஃபெக்டாக கிடைக்கும். இந்த சீஸ் பாலை குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் கடையில் வாங்கி கொடுக்காம வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம். வாங்க இந்த சீஸ் பாலை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இந்த சீஸ் பால் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி கொஞ்சமாக கேப்சிகம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 1/4 கேப்சிகம் கட் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஸ்வீட் கார்ன், அப்புறமா மல்லி இலை. ஸ்வீட் கார்னை நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம், வேக வைக்கணுன்ற அவசியம் இல்லை. அதுக்கப்புறமா நம்ம பீஸாவில் போடுவோம்ல ஆர்கானோஸ், அதையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை நீங்கள் சேர்த்துக்கிறப்ப நல்ல ஸ்மெல் அண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ், அப்புறமா பெப்பர். இது ஃப்ரெஷ்ஷாக கிரைண்ட் பண்ணுற பெப்பர் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட இது இல்லைன்னா நீங்கள் பெப்பர் பவுட்ரு கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். அப்புறமா இந்த சீஸ் பாலுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பிரெட் க்ரம்ஸ் உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் பிரெட் இருந்தால் அதை கூட அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 5 உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சீஸ் பாலுக்கு மெயின் இன்க்ரீடியன்ஸே சீஸ் தான். நான் இன்றைக்கி மொசரெல்லா சீஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதில் செய்கிறப்ப உங்களுக்கு நல்லா சீஸியாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கை ஒரு 4ஆக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சின்னதாக கட் பண்ணிங்கன்னா வேக வைக்கிறப்ப குழஞ்சிரும். 4ஆக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக வெந்து வரும். பாருங்கள், இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கை நாம் இப்போ குக்கரில் போட்டு ஒரு 3 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். 3 விசிலுக்கு மேலே வச்சிங்கன்னா உருளைக்கிழங்கு குழஞ்சிரும். கரெக்டாக 3 விசிலில் இறக்கிடுங்க. இப்போது இந்த உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு மைல்டான உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம நிறைய உப்பு சேர்க்க வேண்டியது இருக்கும். பாருங்கள், நம்ம உருளைக்கிழங்கு எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு இதை நல்லா தோல் உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கை நம்ம நல்லா அழுத்தி எடுத்துக்க போகிறோம். உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஸ்மாஷர் இல்லைன்னா கூட நீங்கள் நல்லா ஒரு டம்ளரை வச்சு நல்லா குத்தி விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அழுத்தி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சீஸ் பால் நல்லா பர்ஃபெக்டாக வரும். இந்த அளவுக்கு தான் உருளைக்கிழங்கு வெந்திருக்கணும். இப்போ இந்த உருளைக்கிழங்குக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி அதுலேயும் உப்பு சேர்த்துருக்கோம். அப்புறமா கொஞ்சமாக சீஸ், இந்த அளவுக்கு சீஸ் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சீஸ் சேர்த்துக்கிட்டால் போதும், ரொம்ப அதிகமாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இப்போ நாம் எடுத்து வச்சுருக்க மல்லி இலையை அதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கேப்சிகம், இதையும் அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் எடுத்து வச்சுருக்க தனி மிளகாய்த்தூளை அதில் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கோங்க. இதை நான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிரைண்ட் பண்ணி விட்டுக்கிறேன். கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். அதுக்கப்புறமா நாம் எடுத்து வச்சுருக்க சில்லி ஃப்ளேக்ஸை சேர்த்துக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் சும்மா வரமிளகாயை இடித்து போட்டு கூட சேர்த்துக்கலாம். அப்படி அது இல்லைன்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஆர்கானோ, இதையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற டேஸ்ட் கிடைக்கும். அதுக்காக தான். இப்போ நாம் எடுத்து வச்சுருக்க பிரெட் க்ரம்ஸை கொஞ்சமாக 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. உள்ளே உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக பிரெட் க்ரம்ஸ் சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறமா நாம் எடுத்து வச்சுருக்க ஸ்வீட் கார்னை லைட்டாக அரைச்சி அதில் சேர்த்துக்குவோம். அப்படியே சேர்த்திங்கன்னா நீங்கள் உருண்டை பிடிக்கிறப்ப உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதுக்காக லைட்டாக கிரைண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸுமே சேர்த்தாச்சு. இதை நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களால் எந்த அளவுக்கு நல்லா பிசைய முடியுமோ அந்தளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறப்போ தான் உங்களுக்கு பால் உருட்டுறப்ப நல்லா பர்ஃபெக்டான ஷேப்பில் வரும். கொஞ்சம் உருளைக்கிழங்கு அங்கங்கே கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு உருட்டுறப்ப உருளைக்கிழங்கு அங்கங்கே அப்படியே பெருசாக இருக்க மாதிரி தெரியும். அதுக்காக தான் நம்ம நல்லா உருட்டி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி பதத்துக்கு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் உருட்டினீங்கன்னா இந்த மாதிரி நல்லா உருட்டுறதுக்கு வரணும். இப்போ உருட்டி எடுத்த உருளைக்கிழங்க நல்லா நடுவில் கையை வச்சு டேப் பண்ணிக்கோங்க. நல்லா கையை வச்சு டேப் பண்ணதுக்கப்புறமா நாம் எடுத்து வச்சுருக்க மொசரெல்லா சீஸ், இதை தேவையான அளவு உங்களுக்கு ரொம்ப சீஸியாக வேணும்னா நீங்கள் நல்லா சீஸியாக சேர்த்துக்கலாம். இல்லை உருளைக்கிழங்கு லேயர் உங்களுக்கு மெலிசாக வேணும், தின்னாக வேணும்னா நீங்கள் அதை இன்னும் கூட தின் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் செய்கிற மாதிரி நல்ல பால் மாதிரி உள்ளே நல்லா சீஸை ஸ்டஃப் பண்ணிவிட்டு உருட்டி எடுத்துக்கோங்க.
நல்லா கையை வச்சு நம்ம லட்டுக்கு உருட்டுவோம்ல அந்த மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க. சீஸ் வந்து வெளியில் தெரியாத அளவுக்கு நல்லா உருட்டிக்கோங்க. இதே மாதிரி நான் எல்லா பால்ஸையுமே நல்லா உருட்டி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பர்ஃபெக்டாக வெளியில் வந்து உங்களுக்கு சீஸ் தெரியவே கூடாது. இது மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவை தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா நாம் எடுத்து வச்சுருக்க சால்ட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக பெப்பர் இதை சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி கலந்து எடுத்துக்கோங்க. கட்டிப்படாமல் நல்லா தண்ணியாக இருக்கணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக கலக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம எடுத்து ஊற்றினோன்னா நல்லா தண்ணியாக ஊற்றுற மாதிரி இருக்கணும். இந்த பதத்துக்கு கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பிரெட் க்ரம்ஸை ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கிட்டு ஒரு பொட்டேட்டோ பால் எடுத்து நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப அழுத்தி உருட்டாதீங்க, மைல்டாக உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த பிரெட் க்ரம்ஸ் எல்லா சைடு படுற மாதிரி நல்லா ஒரு தடவை உருட்டி எடுத்துக்கோங்க. இதை உருட்டி எடுத்ததுக்கப்புறமா நாம் எடுத்து வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மிக்ஸில் அதை வந்து சேர்த்துட்டு நல்லா எல்லா சைடும் படுற மாதிரி அந்த கார்ன்ஃப்ளவர் வாட்டரை வந்து ஊற்றி விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. ரொம்ப மைல்டாக செய்யணும், இல்லைன்னா வந்து உங்களுக்கு உடஞ்சிரும். இந்த மாதிரி உருட்டி வச்சுட்டு திருப்பி அதை வந்து பிரெட் க்ரம்ஸில் ஒரு தடவை நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மாதிரி நம்ம 2 டைம் செய்கிறப்போ உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும், உடையாமல் வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிடிச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நான் இப்போ வச்சுருக்க எல்லா பால்ஸையுமே நான் வந்து பிடிச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம உருட்டி எடுத்த அந்த ஒயிட்டான பால்ஸை வந்து நீங்கள் வந்து ஃப்ரீசரில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு 1 மந்த் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் இல்லைனா நல்லா ஏர்டைட் பேக்கில் போட்டு நீங்கள் ஃப்ரீசரில் ஒரு ஓரத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையானப்போ நீங்கள் எடுத்து வறுத்து சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், நான் வந்து எல்லா பாலையுமே நல்லா உருட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த பால்ஸ்லாம் நல்லா செட் ஆகிறதுக்காக நான் ஃப்ரீசரில் ஒரு 10 மினிட்ஸ் வச்சு எடுத்துக்கிறேன். 10 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கணும். சூடு பண்ணிவிட்டு ஃப்ரீசர்லேருந்து எடுத்து ஸ்ட்ரைட்டாக நீங்கள் வந்து அப்படியே பாலை வந்து அந்த ஆயிலில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஃப்ரீசரில் லைட்டாக வைக்காமல் போட்டிங்கன்னா உங்களுக்கு உடையிற மாதிரி இருக்கும். அதுக்காக நீங்கள் செட் ஆகிறதுக்காக ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பால் உடையாமல் வரும். நீங்கள் மைல்டாக எடுத்து ஆயிலில் போடணும். நல்லா வேக வேகமாக போட்டிங்கனாலும் உடஞ்சிரும். நான் இப்போ செஞ்சு வச்சுருக்கேன் எல்லா பால்ஸையுமே ஆயிலில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த சீஸ் பால் வந்து ஒரு சைடு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா ஒரு சின்ன ஸ்பூன் எடுத்து மைல்டாக திருப்பி விட்டுக்கோங்க. பெரிய கரண்டிலாம் வச்சு திருப்பினீங்கன்னா உங்களுக்கு வந்து உடஞ்சிரும். மைல்டாக எல்லாத்தையுமே நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து எல்லா பாலையுமே திருப்பி விட்டுக்கிட்டேன். இது வந்து ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. நம்ம வெளியில் அந்த கோட்டிங் மட்டும் ரெட் ஆனால் போதும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி உருளைக்கிழங்கை வந்து வேக வச்சு தான் இதில் சேர்த்துருக்கோம். இந்த அளவுக்கு செவந்தாலே போதும். இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்மளோட பால் வந்து உடையாமல் சீஸ்லாம் வெளியில் வராமல் எவ்வளோ அழகாக ரெடியாகி வந்திருக்குன்னு. பாருங்கள், நல்லா லட்டு மாதிரி எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் இப்போ உடச்சி காமிக்கிறேன். நல்லா வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சீஸியாக எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான், நம்மளோட பொட்டேட்டோ சீஸ் பால் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை வந்து டொமேட்டோ கெச்சப், மயோனிஸ் இது கூட வச்சு சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு சூப்பரான ரெசிபி வீடியோவோட பார்க்கலாம். தேங்க்யூ.